வணக்கம். நான் உங்கள் எக்ஸாம் குரு காளி. இந்திய உச்சநீதிமன்றத்துடைய புதிய தலைமை நீதிபதியாக 53வது தலைமை நீதிபதியாக சூர்யகாந்த் அப்படிங்கிறவரை அடுத்த மாதம் நியமிக்க போறாங்க. இவரை நியமிக்கும் அதிகாரம் நீக்கும் அதிகாரம் படைத்தவர் குடியரசுத் தலைவர். உச்சநீதிமன்றம் பற்றிய முக்கியமான விதி 124. இவரை நியமனம் பண்ற அதிகாரம் குடியரசுத் தலைவருக்கு இருந்தாலும் ரெக்கமெண்டேஷன் பண்றது ஒரு குழு தான். அந்த குழுக்கு பேர் தான் கொலிஜியம். அந்த கொலிஜியத்துல உச்ச நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி மற்ற 4 நீதிபதிகள் அது இருப்பாங்க. அவங்க ரெக்கமெண்டேஷன் பேர்ல தான் நம்மளுடைய குடியரசுத் தலைவர் சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியாவை நியமனம் பண்றாரு.